ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து தீபாவளி ஸ்வீட்ஸ் ஊர்லேருந்து வந்திருக்கு. ஸ்வீட்ஸ் சாப்பிட்ணுன்னு ரொம்ப டெம்ப்டாக இருந்தது, அதனால் ஊர்லேருந்து அனுப்ப சொல்லியிருந்தேன். அந்த அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது ரெசிப்டா? என்னம்மா? மிக்சர் அர்ச்சனாவில் வாங்கியிருக்காங்க. அர்ச்சனா ஸ்வீட்ஸ், சிப்ஸு, இது என்ன தூள் ஆயிடுச்சு, தட்டை நல்லா தூள் ஆயிடுச்சு. தஞ்சியா அது கேட்டுச்சு. தஞ்சியா நீ கேட்டில பீனட். தஞ்சியா உன்னோட ஃபேவரட் கேட்டில கேஷ்யூ நட் பக்கோடா. இங்க பார், அதெல்லாம் காரம். நடுவில் மைல் மார்க் ஸ்வீட்டும் வந்திருக்கு. நீங்களும் இப்போ தீபாவளிலாம் வருது, யாரும் ஊர்லேருந்து ஸ்வீட்ஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஹெச்எல் கொரியர் சர்வீஸில் வந்து அனுப்பிச்சி விட சொல்லுங்கள். 3 ஒர்க்கிங் டேஸில் வந்துடுது. எனக்கு வந்து தேர்ஸ்டே அங்கே போஸ்ட் பண்ணாங்க. எனக்கு இப்போ இன்னைக்கு மண்டேலாம் கிடச்சிருச்சு. கொஞ்சம் ப்ரைஸ் ஆனால் ஜாஸ்தியாக இருக்குது. 10 kgsக்கு வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் என்ன ப்ரைஸ் ரேஞ்சுன்னு. இதுதான் ஊர்லேருந்து வந்த ஸ்வீட்ஸு. முறுக்கு, மிக்சர், காராச்சி, சிப்ஸு எல்லாமே நல்லா பேக்கிங்லாம் நல்லா பக்காவாக வந்திருக்குல்ல. நம்ம ஸ்வீட்ஸ் மட்டும் வாங்கிட்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்தா போதும், அவங்களே அதை பேக் பண்ணிப்பாங்க. பாக்ஸு போட்டு எல்லாமே பேக் பண்ணிப்பாங்க. மோர் தென் 2 years ஆச்சு. லாஸ்ட் டைம் ஊருக்கு போனப்போலாம் சாப்பிடவே முடியல. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கு இங்கே ஷேர் பண்ணிவிட்டு சாப்பிட்ணும். ஹாப்பி தீபாவளி எவ்ரிவன். கிட்ஸ்லாம் நல்லா சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள். இங்கே வந்து தீபாவளி மாதிரியே நம்ம ஊரில் எப்படி தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரியே பான்ஃபயர் நைட்டுன்னு சொல்லிட்டு இங்கே 3 days செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட்டாசெல்லாம் வெடித்து கிராக்கர்ஸ், வான வேடிக்கையெல்லாம் நடக்கும். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் நம்ம ஊரில் வெடியெல்லாம் விற்பனை பண்ணுற மாதிரி இங்கேயும் எல்லாம் சேல் ஆகும். ஆனால் இங்கே லாக்டவுன் இப்போது. நாங்களாம் இந்த இதுவும் கிராக்கர்ஸ்லாம் வாங்கலை, வான வேடிக்கைலாம் விடலை. ஆனால் நம்ம கார்டன்லேருந்து நாங்கள் இந்த ஒரு ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்தோம், அதை தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ். பாய் பாய்.